டொமேட்டோ சாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பொட்டேட்டோ டொமேட்டோ நல்ல காம்பினேஷனில். இந்த ஷவர்மாக்குள்ளே இருக்கிற ஜூசினஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு வந்து க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து மின்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். க்ரீன் ஆப்பிள் இதான் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி குடிக்கிறேன். கொக்கரக்கோக்கோ கொக்கரக்கோக்கோ கொக்கரக்கோக்கோ. வெல்கம் டு பிக் ஷார்ட்ஸ். மன்னார்குடியில் இருக்க இந்த கொக்கரக்கோ அப்படிங்கிற ஒரு ஃபுட் ட்ரக்குக்கு தான் வந்திருக்கும். ஆக்சுவலாக சிக்கன் பேஸ் பண்ணி கிரில்லு பார்பிக்யூ இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கடையோட பேரே, இந்த ட்ரக்கோட பேரே வந்து கொக்கரக்கோ தான். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கொக்கரக்கோன்னு எழுதியிருப்பாங்க. கோழி படம் போட்டு எழுதியிருக்கு. ஸோ அதை வந்து மெயின் பண்ணி பண்ணுறது என்ன அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கன் ஐட்டம் தான் வந்து பண்ணுறாங்க. நல்லா ஜூஸியாக ஸ்பைசியான கிரில் எல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். சரி ஓகே அப்படின்னு வந்தாச்சு. லொக்கேஷன் எங்கே இந்த ட்ரக் நிறுத்திருக்காங்க அப்படின்னா வந்து தேரடியில் வந்து தரணி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கிரில்லு பார்பிக்யூ அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு போகலாம். நம்மளும் வந்து வெயிட் பண்ணி இருந்து லைட்டெல்லாம் போட்டால் இன்னும் வண்டி பயங்கர பிரமாதமாக இருக்கும். நம்ம வந்து கிரில்லெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரிவ்யூ சொல்லலாம். லெட்ஸ் என்டர் இன்டு த ஃபுட் ட்ரக். ஒரு சின்ன ஷார்ட் ஸ்பேஸு, சின்ன ட்ரக்கில் பின்னாடி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கீழே வந்து சக்கர் பிளேட் போட்டு 2 சைடில் அடுப்பு வச்சு, ரைட் சைடு கார்னர் எதாவது ஷவர்மா வந்து மேட் ஆகிட்டு இருக்கு. இந்த சைடில் வந்து பார்பிக்யூ இந்த அடுப்பெல்லாம் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. இதே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து தனியாக அந்த பொரிக்கிற மாதிரி ஐட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிரில் அடுப்பு இருக்குது. வந்து சைனீஸ் ஐட்டம் போகிறதுக்கு, ரைஸ் நூடுல்ஸ்லாம் போகிறதுக்கு அங்கேயும் செட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஜூஸ் மேக்கிங்லாம் வந்து அந்த இடத்துல பண்ணுறாங்க. நல்ல ஒரு காம்பாக்டான ஸ்பேஸில் இந்த வாஷ் பேஷன் கூட இருக்குது. டேப் வச்சு ஒரு வாஷ் பேஷன் கூட இருக்குது. ஈவன் நமக்கு பின்னாடி வந்து ஒரு சிசிடிவி கேமராவும் இந்த இடத்துல வந்து செட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு குட்டி ஸ்பேஸ்க்குள்ளே எந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸை வந்து உள்ள வந்து சேர்க்க முடியுமோ ப்ராம்ப்டாக வந்து சேர்த்து இந்த ட்ரக்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நமக்காக இந்த பாருங்க பார்பிக்யூ எல்லாம் வந்து அப்போ கை சுடுது நமக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்கிட்டு போய் நம்ம வந்து சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறீங்களா. இது வந்து டிக்கா பார்பிக்யூ எல்லாமே இருக்குது. இந்த சைடில் வந்து ஷவர்மா நமக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ வாங்கிட்டு போய் நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். டன் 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 டன். ரைட்டு, ஆர்டர் பண்ண டிஷ்ஷெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. அப்படியே நான் போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இருக்கிற ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாமே இதுதான். ஸோ மெனுவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா இருக்கும், வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். நீங்கள் என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நமக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இங்கே உள்ள ஸ்பெஷல் அப்படின்னா கிரில்லும் பார்பிக்யூவும் தான். கொக்கரக்கோ கிரில் பார்பிக்யூ ஷவர்மா அப்படின்னு தான் போர்டே இருக்கும். இது வந்து பார்பிக்யூ, இது வந்து கிரில்லு. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா மைனஸ்லேயே வந்து 2 வெரைட்டி கொடுக்குறாங்க. இன்னும் வந்து அரபிக்கு, இன்னொன்று வந்து நார்மல். ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற 2 சைட் டிஷ்ஷு. இதுக்கு வந்து மென்ட்டும் வந்து தனியாக கொடுக்குறாங்க. இங்கே வந்து சைட் டிஷ்க்கு பஞ்சமே இல்லை, நிறைய இருக்குது. இது வந்து ஸ்மைலிஸ், இது வந்து பொட்டேட்டோவில் செய்கிறது. இது வந்து ஸ்மைலிஸ் ரவுண்டாக அப்படியே கட் பண்ணி இருக்கும். இது வந்து சாஸ் கொடுத்துருக்காங்க. சிக்கன் நகட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் முந்திரி பருப்பு மாரி இருக்கும்ல, இந்த சிக்கன் நகட்ஸ் இது வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஷவர்மா தான் ஸ்பெஷல். வந்து தூக்க முடியல அந்த அளவுக்கு இருக்குது. இதோட ஷவர்மாவோட குவான்டிட்டியை பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. ஆக்சுவலாக கிளாஸுக்கு ஷவர்மாலேயே வந்து நிறைய வேரியன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பிளேட் இருக்குது, பிளேட்டோட குவான்டிட்டி இதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி கொடுங்க, இதுவே போதும் அப்படின்னாச்சு. ஸோ ஓகே, நம்ம வந்து இந்த சிக்கன் நக்கட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கலாம். வந்து ட்ரக்குக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதான் இந்த ட்ரக் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பேஸியான இடமும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் நிறைய ஸ்டூல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உட்காந்து வேணால் சாப்பிடலாம். எப்பயும் பண்ணுறதுனா நம்ம வந்து ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக காரில் நம்ம வந்து வச்சுட்டு சாப்பிட்றோம். நகட்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். ஆக்சுவலாக சிக்கன் நகட்ஸ் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். இங்கே எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே மைனஸ் வந்து அப்படியே ரோஸ் கலரில் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோஸ் கலர் வந்து தெரியும். அதுதான் வந்து ஒரு ஸ்பெஷலு. எஸ், சிக்கனை வந்து நல்லா அப்படியே அரைச்சிருப்பாங்க. அரைச்சி செஞ்சது தான் அந்த நகட்ஸும்பாங்க. உங்களுக்கு ஸ்பைஸ்லாம் இருக்காது, க்ரன்ச் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் நல்லா அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் இஸ் ரியலி வண்டர்ஃபுல். சின்ன பசங்களுக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் அது. இந்த ஆக்சுவலாக வந்து பொட்டேட்டோவில் வந்து ஸ்மைலிஸ், வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் ஸ்மைலி இருக்கும்ல, இங்கேயும் வந்து ஸ்மைலி இருக்கும். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பொட்டேட்டோ டொமேட்டோ நல்ல காம்பினேஷனில். எஸ், ரவுண்டாக ஸ்மைலியில் செஞ்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி தான் இருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் வந்து கிடைக்குது. நல்லா வந்து குக் ஆகிருக்கு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ப்ரிப்பரேஷன் எல்லாமே நல்லா ஹைஜீனிக்காக பண்ணுறாங்க. டேஸ்ட்டும் வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்துருக்கு. இவங்களோட இந்த கொக்கரக்கோ மசாலா வந்து ட்ரை பண்ணலாம். இங்கே தான் நம்ம வந்து சிக்னேச்சருக்கு வரோம். கிரில் அப்படிங்கிறது இவங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன், ஓன் மசாலா எல்லாமே ஒன் தான். நம்ம வந்து லெமனை மேலே புளிஞ்சு விட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக நமக்கு ஃபேவரேட்டே வந்து லெக் பீஸ் தான். லெக் பீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்து இருக்குன்னு சொன்னாங்க. மைனஸில் டிப் பண்ணி வாய்க்குள்ளே வந்து செம்மையாக ஒரு ஸ்பைஸ் வந்து பிளாஸ்ட் ஆனிச்சு. நல்லா சுரீர்னு ஒரு காரம், டக்குன்னு வாயில் வைக்கும்போது நல்ல ஒரு காரமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மைனஸுக்கும் இந்த சிக்கனுக்கும் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக நல்லா ஜூஸியாக தான் இருக்குது. டெக்ஸ்சர் பார்த்தாதே தெரியும். ஆக்சுவலாக நல்லா வந்து ஜூஸியாக வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப போட்டு முருகெல்லாம் விடவே இல்லை, நல்லா இருக்குது. இதுக்கு சைடாக வந்து சாலட் வந்து கொடுத்துருக்காங்க. முட்டைக்கோஸ் சாலட்டு, அதில் வந்து கேப்சிகம்லாம் விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து க்ரீன் மின்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 2 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மயோனஸ் வந்து கொடுக்குறாங்க. கறி வேறு லெவல். மசாலாலாம் இன் டெப்த்தாக வந்து போயிருக்கு. அதனால் இந்த லாஸ்ட் பைட்டு உள்ளே போகிற வரைக்கும் இந்த மசாலோட டேஸ்ட் வந்து நல்லா தெரியுது. ஆக்சுவலாக இது வந்து கிரில் ட்ரக் தான். வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ். ஆக்சுவலாக ஐ லவ் சாலட்ஸ். அதனால் இந்த சாலட்ஸும் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். கிரில் அண்ட் பார்பிக்யூ ரெண்டுத்துக்கும் நான் வந்து டிஃப்ரென்ஸ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இது ஜூஸியாக இருக்கும், லைட்டாக ஹார்டாக இருக்கும். சரிங்களா? ஹார்ட்னஸை இதோட டெக்ஸ்சர் வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். அதில் வந்து அந்த பீஸை அழுத்தினோன்னே இந்த பீஸ் உடஞ்சிருச்சு. பட் இதில் வந்து உடையில பார்த்தீங்களா, நல்லா ரஃப்பாக நல்லா கடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவராக வந்து இருக்கும். நல்லா சார்கோல்லாம் போட்டு சூப்பராக வந்து பண்ணுறாங்க. வாவ். இந்த பார்பிக்யூ மசாலாவும் அவ்வளோ டெலிஷியஸாக அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. சட்டிலான ஒரு காரம். ஸோ வாய்க்குள்ளே ரொம்ப போட்டு அப்படியே ஆஹா அப்படிங்கிறதான் இல்லாமல் ஒரு மைல்டான ஒரு காரத்தில் சூப்பராக வந்து ஃப்ளோ ஆகுது. ரியலி குட் டேஸ்ட். 2 மைனஸும். ஆக்சுவலாக இவங்கள்ட்ட இன்னொரு சூப்பரான ஐட்டம் இருக்குது, மொஜிட்டோ. நீங்கள் வந்து இந்த மாதிரி இங்கேயே நின்று சாப்பிட்டுட்டு போகிறீங்க அப்படின்னாலும், இல்லை வீட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் பேக்கிங்கில் போகிறீங்க அப்படின்னாலும் மொஜிட்டோ வந்து வாங்கிட்டு போகலாம். பேக்கிங்கில் வந்து மொஜிட்டோ வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்மளும் வந்து ஒரு மொஜிட்டோ ஆர்டர் பண்ணியிருக்கோம். வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கூலிங் ஆறி போயிடும் போகிறதுனால சாப்பிட்டுட்டு நேராக அங்கே போய் அங்கே நின்று சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். என்ன மொஜிட்டோ அப்படிங்கிறத அப்புறமா சொல்கிறேன். ஐ கான்ட் ஸ்டாப் ஈட்டிங். அந்த அளவுக்கு பார்பிக்யூ டேஸ்ட் வந்து ஒண்டர்ஃபுல். ஆக்சுவலாக டிக்காலாம் வந்து வச்சுருக்காங்க. க்ரீன் கலரில் இருக்குது, மலாய் டிக்காலாம் வந்து இருக்குது, ஒயிட் கலரில் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் லெக்காகவே வாங்கிக்கலாம். மலாய் டிக்காலாம் வந்து லெக்லேயே பண்ணுறாங்க, சின்ன பீசஸ்லேயும் வந்து பண்ணுறாங்க. ஜெயிண்ட் ஷவர்மாக்கு வரும். ஷவர்மா அப்படிங்கிறப்ப எவ்வளோ குண்டாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ குண்டான ஒரு பேக்கிங். இதுக்குள்ளே வந்து ஸ்டஃப்பெல்லாம் வந்து நிறையா வச்சாங்க. அது வந்து சிக்கன் அடித்து ஸ்டஃப் வைப்பாங்க இல்லையா, வந்து நிறையா வச்சாங்க. இவங்களுடைய ஷவர்மா ப்ரிப்பரேஷனே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பார்க்கும்போதே தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஷவர்மா அதுக்குள்ளே வச்சாங்க. ஆஸ் யூஷுவலாக இல்லாமல் கண்ணாபுரன்னு போட்டு கொத்தாமல் பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்ன தான் நமக்கு வந்து பிரிக்கிற மாதிரி பேக்கிங்கை கொடுத்துருந்தாலும் இந்த ஷவர்மா வந்து கிழிச்சு விட்டு சாப்பிட்ற சுகமே வந்து தனி. அதனால தான் வந்து பிரித்து சாப்பிட்றோம். இங்கே வாங்கலாம், எவ்வளோ ஜூஸியாக இந்த ஷவர்மா வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது ஜூஸினஸ் அந்தளவுக்கு வந்து ஜூஸியாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற அந்த மைனஸ் ஜூஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு ஷவர்மாவை நல்லா அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி தேங்க்யூ கொக்கரக்கோ. அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து ஒரு ஹார்டான பைட்டாக உள்ளர போல் அப்படியே ஜூஸியான ஒரு பைட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு ஜூஸியான ஒரு ஷவர்மா நான் வந்து சாப்பிட்டதே இல்லை. கண்டிப்பாக இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த கிளாசிக் ஷவர்மா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இவங்க சேர்க்குற இந்த ஜூஸினஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த ஷவர்மாக்குள்ளே இருக்கிற ஜூஸினஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஜூஸியாக வந்து ஷவர்மா பண்ணுறாங்க. இன்னொரு வாட்டி நான் அதை பைட் பண்ணி டேஸ்ட் பிளாஸ்ட்டை நான் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணும். வா, வாய்க்குள்ளே அப்படியே நடனம் ஆடுதுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி ஒரு டேஸ்ட். இப்போ டேஸ்ட்டான ஷவர்மா, காரமாக இருக்குமோ இப்போலாம் வந்து இல்லை, பக்காவான டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து திகட்டாமல் கடைசி வரைக்கும் இந்த ஷவர்மா சூப்பராக உள்ள ட்ராவல் ஆகும். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக போயிட்டு ஒரு க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ வந்து வாங்கி குடிக்கலாம். ஸோ அந்த இதோடைய நம்ம வந்து கன்க்ளூட் பண்ணிக்கலாம். நான் சாப்பிட்டுட்டு அங்கே போகிறேன், அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்குவோம். ஓகே, நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக சிக்கன் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வந்து மொஜிட்டோ வாங்கி குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் இருக்கும். இது வந்து க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ. சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து மொஜிட்டோ ஒன்று வாங்கி அப்படியே வந்து குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து மின்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். க்ரீன் ஆப்பிள் இதான் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி குடிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அம்மா சாப்பிட்ட அந்த சிக்கனுக்கும் இந்த மொஜிட்டோக்கும் அப்படி தான் இருக்குது வயிற்றுக்குள்ளே சில்லுன்னு. ஸோ இந்த டயத்துக்கு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செம்ம ஜாலியாக இருக்கும். ஷாப்போட லொக்கேஷன் மறுபடியும் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். தேரடி இருக்கு இல்லையா, அந்த தேரடியில் தரணி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் உங்களோட ட்ரக் வந்து நிற்கும். ஸோ வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பரான ஸ்பைசியான பார்பிக்யூ கிரில் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு போகலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மொஜிட்டோவும் வாங்கி குடிச்சிட்டு போகலாம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரவிந்த். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நமக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டா பேஜ் எல்லாத்தையும் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டே டியூன், டேக் கேர், பாய்.